காதல் எவ்வளோ ஒரு அழகான விஷயம் இல்லை? லவ், இஷ்க், பியார், பிரேமம் அப்படின்னு பல நேம் அண்ட் டேர்ம்ஸ் இருந்தாலும் காதல் ஒன்று தானுங்க. மனிதன் மட்டும் இல்லாமல் உயிருள்ள எல்லா ஜீவனுக்குமே ரெண்டு உயிரை இணைக்கிற ஒரு அற்புதமான உணர்வு தான் இந்த காதல். லவ் இஸ் மேஜிக்கல். அது எப்படி பூத்து, எங்கே மலர்ந்து, எப்படி வளர்ந்து, எப்படி முடியுன்றது யாருக்குமே தெரியாது. லவ் மேக்ஸ் லைஃப் பியூட்டிஃபுல். சார், லவ் பண்ணுங்க சார், லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நான் யாரும் சொல்ல போகிறதில்ல. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த கதை ஒரு யூஸ்ஃபுல்லான லவ் ஸ்டோரி. அதுவும் இந்த ஜென்ரேஷன் லவ் ஸ்டோரிங்க. இந்த ஜென்ரேஷன்லாம் சொல்லவே வேணாம். ரிலேஷன்ஷிப், சிச்சுவேஷன்ஷிப், ஃப்ளர்டேஷன்ஷிப், அது இது லொட்டு லொசுக்கு தூ இப்படி 1000 டேர்ம்ஸ் இருந்தாலும் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி காதலில் இருக்க ஒரே ஒரு பிரச்சனை ஈகோ. ஈகோவை தாண்டி நினைச்ச காதலும் இல்லை, காதலில் ஜெயிச்ச கோவமும் இல்லை. இது ரெண்டுமே சேர்ந்தும் ஒரு காதல் நிலச்சிருக்குங்க. அப்போ இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி இருக்கும். அதான் என்னோட நண்பனோட கதை. ஒவ்வொரு காதலோட நினைவுலையும் அவள் காதலி தான் இருப்பான். அதுதான் இந்த நினைவெல்லாம் நீயா. இந்தா சாப்பிடு. ஏய் இருக்குடா, எடுத்துக்கோ, சாப்பிடு. இருக்கு, சாப்பிடு, எடுத்து. பாவி, வந்துட்டு கேட்ட போகிறதுக்கு இருந்ததையும் தூக்கி போட்டானே. ஏய் பைத்தியமாடா நீ? உண்டா இப்போ தப்பாக கேட்டேன். சாப்பிட்றியா தான்டா கேட்டேன். அதுக்கு ஏன்டா சாப்பாடை போய் தூக்கி போட்டேன்? டேய் மச்சி, அன்றைக்கி நான் ஒரு 4 பேர் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்காக சண்டைக்கெல்லாம் போனேன். இப்போது பக்கத்தில் எங்கே உட்காந்து நான் கேட்குறேன், என்னை மதித்து பேசல, என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லு, என்ன பிரச்சனை இப்போ? மச்சான், உன் கூட சின்ன வயசுலேருந்து நான் பழகுறேன். உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் இப்போது எதுக்கு நீ இப்போது ஏதோ யோசிச்சு இங்கே உண்மைன்னு உட்காந்துருக்கேன்னு எனக்கு தெரில. ஆனால் ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. சொல்லு, என்ன பிரச்சனை? சொல்கிறா, கேட்டு தானே இருக்கேன், உன்ட்டு தானே பேசுகிறேன், சொல்கிறா. மழை தூறுது நினைவு போலே, மனசு நனைந்தது உன் பெயராலே. புன்னகை காட்டி போன உன் முகம் இன்னும் கண்கள் தேடுதே இரவாலே. காதல் ஒரு கனவுதான், கண் விழித்தால் கண்ணீர்தான். உன்னோடு வாழ்ந்த நிமிடங்கள் இப்போல் மனசில் வலியாய்தான். மச்சி நில்றா. உங்ககிட்ட தானே கேட்டேன், நீ பாட்டு நான் வந்து போயிட்டே இருந்தா போய் நான் என்ன மரியாதை? பேசுடா, உன்ட்ட தான்டா பேசுகிறேன். ஷூ, இப்போ எதுடா நிற்கிற? வாடா போவோம். என்னடா பிரச்சனை இப்போ உனக்கு? பேசியாச்சு தொலைண்டா, என்னடா பிரச்சனை இப்போ உனக்கு? டேய் ஷூ, சொல்லித்தொலை இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? டே அதான்டா லேடிஸ் இரு. என்ன உன் பிரச்சனையா? நினச்சேன்டா. இப்போ என்ன பிரச்சனை? நீ அங்கே உட்காந்து உம்முன்னு இருக்கும்போது நான் நினச்சேன், இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டேன். சொல்லு, என்ன பிரச்சனை? ஏழு நாள் ஆச்சு. நம்ம 2 பேரும் பேசி 7 நாள் ஆச்சு. இது வரைக்கும் எவ்வளவோ சண்டை போட்டிருக்கோம். ஆனால் இத்தனை நாள் பேசாமல் இருந்ததில்லை. நைட்லேருந்து நான் உனக்கு கால் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் உன்கிட்ட வேறு ஒன்றுமே கேட்கல. என்கிட்ட பேசு. உனக்கு என்ன அவ்வளோ கோபம்? என்கிட்டே ஆட்டிடியூட் காமிக்கிறியா? அல்லூரியா?
எவ்வளோ வேணால் இருந்துக்கும், ஆனால் என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காது. சாரி. ஓய் சாரி. என் கோவத்தால் நான் இழந்தது நிறைய பேர். சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டு எதுக்காக சண்டை போடுறோன்னு தெரியாமல் எல்லாருக்கூடயும் சண்டை போட்டு எல்லாருமே என்னை விட்டு போயிருக்காங்க. என்னை பற்றி இங்கே ஃபுல்லாக முழுசாக புரிஞ்சுக்கிட்டவங்க தெரிஞ்சுக்கிட்டவங்கன்னா ஒன்று எங்கள் அம்மா, இன்னொன்று அவன், அப்புறம் நீ. இது வரைக்கும் நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன். நீ என்னை நினச்சா விட்டு போயிருக்கலாம். ஆனால் நீ பார்த்தீங்களா, இதாங்க காதல். எவ்வளோ பெரிய கோவக்காரனாகவும் இருந்தாலும், எவ்வளோ பெரிய சண்டைக்காரனாகவும் இருந்தாலும், இல்லை எவ்வளோ பெரிய பிரச்சனையாகவுமே இருந்தாலுமே உண்மையான அன்பும் காதலும் இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே சாந்தமாகவும் சரிப்படுத்தவும் முடியுங்க. இது என்னோட நண்பனோட கதையிலன்னு மட்டும் இல்லைங்க. காதல் எங்கே இருந்தாலுமே அந்த இடத்துல எவ்வளோ பெரிய கோவமோ சண்டையோ என்ன வந்தாலுமே உண்மையான காதல் தானாக அது எல்லாத்தையுமே சரிப்படுத்திக்கும். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி உண்மையான அன்பு, பாசம், நேசம், காதல் இது நமக்கு இருக்க எல்லா பிரச்சனைகளையும் எல்லா தடைகளையும் தாண்டி அழிவின்றி இந்த மண்ணில் கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். உன்னடையை பார்த்த வீதிகள் இன்னும் காத்திருக்குது நிழலாக. உன்னகை காதல் காட்டினாலும் பின்னே வழிதான் முடிவாகும். நேசம் சொன்னால் உலகம் சிரிக்கும், நீ இல்லாத வாழ்க்கை வெறுமையாகும். காதல் ஒரு கனவுதான், விழியிலே வலியும் தான். உன்னோடு இருந்த அந்த நாள்கள் இன்றும் எனக்கே உயிர்தான்.